ஹாய் ஹலோ டியூட்ஸ் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் தனயோகு. இன்றைக்கி என்ன பைக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களே டெம்ப்ளேட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ராயல் என்ஃபீல்டு தான் பார்க்க போகிறோம். கிளாசிக் 350. இந்த பைக்கை பற்றி மோஸ்ட் ஆஃப் நீங்கள் நெகட்டிவில் மட்டும்தான் நீங்கள் இந்த பைக்கை பற்றி பார்த்துருப்பீங்க. வைப்ரேஷன்ஸ்னு. இதோட பாசிட்டிவை பற்றி யாருமே மேக்ஸிமம் சொல்லவே மாட்டுறாங்க. இந்த பாசிட்டிவை பற்றி நம்ம பார்ப்போம், நெகட்டிவும் பார்ப்போம். ஓகேவா? ஓகே கைஸ், இந்த பைக்கோட அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, சிங்கிள் சிலிண்டரில் இந்த பைக் மட்டும்தான் சூப்பர் பைக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அதில் சிங்கிள் சிலிண்டர் சூப்பர் பைக்னா ராயல் என்ஃபீல்டு தான். இதோட இன்ஜின் சைஸை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. பைக்கோட பிஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 19 பாயிண்ட் சம்திங் ஏதோ ப்ரொடியூஸ் ஆகுது. அண்ட் தென் இதோட டார்க்கு தாங்க வேறு லெவல். இது ப்ரொடியூஸ் பண்ணுற டார்க்கு 28 நியூட்டன் மீட்ரு, 4000 ஆர்பிஎம்லேயே ஈஸியாக ப்ரொடியூஸ் ஆகிடுது. இந்த பைக்கில் வந்து ஆர்பிஎம் வந்து மேக்ஸிமம் அதிகமாக இருக்காது. அதனால தான் இது டாப் ஸ்பீடும் அந்தளவுக்கு போகாது, 120 இந்த மாதிரி தான் போகும். அண்டு தென் இதோட டார்க்குக்காக தான் இந்த பைக் எல்லோரும் எடுக்கிறது. இந்த பைக்கோட பவர் வந்து ஒரு டிராக்டரே இழுக்கும். நீங்கள் வேணால் நிறையா மேக்ஸிமம் யூடியூப்லேயே வீடியோ இருக்கும், நீங்கள் வேணால் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட டார்க் அப்படி இருக்கும். அப்புறம் ஹில் ஸ்டேஷன்லாம் ஈஸியாக இது ஏறிடும். ஏன்னா டார்க் ரொம்ப அதிகமாக இருக்குனால ஹில் ஸ்டேஷனில் ஈஸியாக போகும். ஆஃப் ரோடிங்க்கும் சூப்பராக இருக்கும். கிளாசிக் பைக்னாலே மேக்ஸிமம் ஆஃப் ரோடிங்க்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த பைக்கோட லுக்கு தான், அந்த கிளாசிக் லுக்கு, அந்த உக்காந்து போகும்போது அந்த கம்பீரமான ஒரு லுக்கு இருக்கும் பாருங்கள், அதான் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆனால் இதெல்லாம் மேக்ஸிமம் நிறைய யூடியூபர்ஸ் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டாங்க என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இப்போ காட்டில் இருக்கிற சிங்கம்னா அவ்வளோ வேகமாக ஓடிட்ட போது, மானை விட சிறுத்தை விட அதிக ஸ்பீடில் ஓட போது, சிங்கம்னா அதுக்குன்னு ஒரு தனி கெத்து இருக்குல்ல, ஒரு கம்பீரம் இருக்குல்ல, அதாங்க இந்த ராயல் என்ஃபீல்டு. அந்தளவுக்கு ஒரு சிங்கம் மாதிரி அதோட இன்ஜின்லேருந்து அதோட பொசிஷனு எல்லாமே சரி, அந்தளவுக்கு ஒரு கெத்து, அந்த இது சவுண்டும் சரி, அந்த மாதிரி ஒரு கெத்து கொடுக்கும். இதில் எல்லாருமே ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. டாப் பாட்டம், பஞ்சாப் பாட்டம், அப்புறம் ஷார்க்கு, அப்புறம் ஓப்பன் சைலன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யூஸ் பண்ணுவாங்க. எந்த சைலன்சர் போட்டாலும் இதில் இன்ஜின் அடி வாங்குது, அது முக்கியமான விஷயம். ஏன் வந்து இதில் இன்ஜின் ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு சொல்லும்போது, அந்தளவுக்கு இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அண்டு தென் இதுலேருந்து வர்ற அந்த ஏர் இருக்குல்ல, அந்த டொப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அந்த மாதிரி சவுண்டு வருது அப்படின்னா, அதுலேருந்து ஏர் அந்த அளவுக்கு வரும். நம்ம அந்த இடத்துல நின்று ஒரு ஆக்சிலரேஷன் கொடுத்து பார்த்தா தெரியும், நம்மளே அந்த காற்று தள்ளுற அளவுக்கு அதில் வரும். அண்டு தென் அதில் அந்த சைலன்சருக்கு பின்னாடி வச்சு நிறைய பேர் இந்த பாட்டிலாம் வைப்பாங்க, அந்த பாட்டிலே வெடிக்கும், அந்தளவுக்கு அதில் பவர் ப்ரொடியூஸ் ஆகும். இதில் ஏன் இவ்வளோ பெரிய இன்ஜின் கொடுத்துருக்காங்கன்னா, இதில் 350cc கொடுத்துருக்கனால பெரிய பிஸ்டன் கொடுத்துருப்பாங்க. எல்லா பைக்கிலுமே பிஹெச்பி தான் அதிகமாக கொடுப்பாங்க, டார்க் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இந்த பைக்கு எல்லாத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் தான், தலைகீழ் அப்படி திருப்பி வச்ச மாதிரி. டார்க்கு இப்போது 19 நியூட்டன் மீட்டர்னால் அதுக்கு 28 கொடுக்குது, அந்தளவுக்கு டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுற பைக்கு.
இதில் பவர் bhp அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 19 தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். அப்புறம் இதோட டாப் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது 120. இதில் ஷோரூம்லேருந்து கிளைம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 110 போட்டிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா அடித்து ஓட்டினோம்னா 120 போகும். அதுக்கு மேலே நான் இன்ன வரையும் போய் பார்த்ததில்ல. நான் ட்ரை பண்ணது வரைக்கும் 120 போகுது. ஓகே கைஸ், பைக்கில் எதுக்கு டார்க் ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இதில் ஆர்பிஎம் வந்து ரொம்ப கம்மியாக தான் ப்ரொடியூஸ் ஆகும். ஆர்பிஎம் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆனிச்சுன்னா டாப் ஸ்பீடை வந்து அதிகமாக கிடைக்கும். இதில் வந்து டார்க் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட மேக்ஸிமம் ஆர்பிஎம் பார்க்கும்போது 6000 தான். ஆர்பிஎம்னா ரெசல்யூஷன் பெர் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது 6000 தான் மேக்ஸிமமே இது ப்ரொடியூஸ் ஆகும். 5000லேயே 19 bhp ப்ரொடியூஸ் பண்ணிடும். 4000லேயே 28 நியூட்டன் மீட்டர் ப்ரொடியூஸ் பண்ணிடும். அந்தளவுக்கு பவர் கொண்ட ஒரு பைக்கு, அந்தளவுக்கு ஒரு இன்ஜின் ரெஃபைன்மெண்ட்டு. ராயல் என்ஃபீல்ட்லேருந்து ஒரு 350cc நல்ல ஒரு பைக் கொடுத்துருக்காங்க. ஓகே காய்ஸ், இதோட ஆயில் கெப்பாசிட்டி, இன்ஜின் ஆயில் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது 2.5 லிட்ரு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இவ்வளோ பெருசு தெரியுதா? இதில் 2.5 லிட்ரு இதில் ஆயில் பாக்ஸில் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு 6 மந்த்துக்கு 1 டைம் மாற்றினாலே போதும். நீங்கள் சர்வீஸ் ஷோரூமில் கொடுத்தீங்கன்னா, அந்த மாதிரி நார்மல் ஆயிலெலாம் ஊற்றுனீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு 1 டைம் மாற்றிக்கோங்க. அண்டு தென் அப்பப்போ ஆயில் லெவல் செக் பண்ணிக்கோங்க. இந்த பைக்கில் வந்து ஆயில் ரொம்ப லீக் ஆகுது. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியல. என் ஃப்ரெண்டுகிட்டேருந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். அவன்கிட்ட கேட்கணும் என்ன பிரச்சனை. நான் இங்கே வந்தது பிறகு தான் பார்த்தேன் ஆயில் ரொம்ப லீக் ஆகுது. ஓகே கைஸ், பைக்கை பற்றி சும்மா சுற்றி ஒரு லுக்கு பார்த்துருவோம். என்னென்ன இருக்குது, டிஜிட்டல் கன்சோலா இல்லை அனலாக் கன்சோலா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டீட்டெயில் வியூ பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்பீடாமீட்டர் பார்த்துருவோம். இதில் வந்து அனலாக் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாவி போடுறது, இக்னிஷன் சொல்லுவாங்களே, அது கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப், அவ்வளோதான். இதில் சைட் லாக் எந்த இடத்துல கொடுக்க மாட்டாங்க, சைடில் மட்டும்தான் கொடுப்பாங்க. இதில் ஆப் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. BS3 இருக்கிற வரைக்கும். இது வந்து BS3 பைக்கு தான். BS4ல் கூட இந்த ஆம்ப் மீட்ரு இல்லை. இதில் வந்து இது பெட்ரோல் இது காமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஆம்ப் மீட்ரு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரியும். இந்த மேக்ஸிமம் ராயல் என்ஃபீல்டு யூஸருக்கு தெரியும். இது மைனஸில் இருந்தாலும் சரி ப்ளஸில் இருந்தாலும் சரி கிக்கர் அடிக்கக்கூடாது, திருப்பி அடிச்சிடும். கரெக்டாக சென்டரில் இருக்கும்போது கிக்கர் அடிக்கணுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். பைக்கோட ஹெட்லைட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹாலஜன் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இண்டிகேட்டரும் ஹாலஜன் தான் கொடுக்குறாங்க. எல்லா பைக்லையுமே இப்போ LED வந்துருச்சு. ஆனால் இன்னும் வரைக்கும் ராயல் என்ஃபீல்டு சைட்லேருந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணல. அப்புறம் இது சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப் டவுன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ ஆஃப் ரோடிங் போகிறதுக்குலாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிஸ்க்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ BS4லேயே ABSலாம் வந்துருச்சு. டுவல் சேனல் ABS இருக்குது, சிங்கிள் சேனல் ABS இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஃபியூல் டெலிவரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபியூல் டெலிவரி சிஸ்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதில் கார்பரேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. BS6ல் இப்போ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நிறையா கொஞ்சம் அட்வான்டேஜ்லாம் நிறையா கொண்டு வந்துட்டாங்க. ஸ்டீல் பிளாக்கில் கூட இப்போ நியூ அப்டேட்டில் வந்துருச்சு பைக்கு. அப்புறம் பைக்கோட டைல் லைட்டு, பேக் இண்டிகேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஹாலஜன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா பைக்லையுமே இதுவும் LED தான் கொடுக்குறாங்க. அப்படி ஹெட்லைட்டு ஹாலோஜன் கொடுத்துட்டு அது பின்னாடியாவது LED கொடுக்குறாங்க. ஆனால் இதுலேயும் ஹாலோஜன் தான், இது இண்டிகேட்டர் ஹாலோஜன் தான் கொடுக்குறாங்க. அப்புறம் எக்ஸாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து ஸ்டாக் எக்ஸாஸ்ட் தான் யூஸ் பண்ணிருக்கான். வேறு எதுவும் மாற்றலை. கூடி சீக்கிரம் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்புறம் செயின் ஸ்ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் மேக்ஸிமம் அதிகமாக தேஞ்சு போயிடுது. கொஞ்சம் ஒரு 8000 கிலோமீட்டர் இந்த மாதிரி இதுலேயே செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் தேஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் ரொம்ப டார்க் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுதுல்ல, அதனால அவ்வளோ சீக்கிரம் தேஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து பைக்கோட டாப் ஸ்பீட் செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க போகலாம். Inside my own world of make-believe, kids screaming in the cradles, profanities. I see the world through ice covered in ink and bleach. Cross out the ones who heard my cries and watched me weep. I love everything. Fire spreading all around my room. My world's so bright, it's hard to breathe, but that's alright. Hush. ஓகே
கைஸ், நாங்கள் வந்து பைக்கோட டாப் ஸ்பீட்லாம் செக் பண்ணல. இதில் ஸ்பீடாமீட்டர் ஒழுங்காக ஒர்க் ஆகலை. அப்புறம் பைக்கில் சும்மா ஒரு 80 இந்த மாதிரி தான் போனோம். ஏன்னா வெஹிக்கிள்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக ரோட்டில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதிக ஸ்பீடில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. அப்புறம் பைக்கில் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நான் வைப்ரேஷன் பற்றி சொல்லவே இல்லை, அதான் இப்போ கடைசியாக சொல்கிறேன். இப்போது நல்ல ஒரு ஆக்சிலரேஷன் ஃபுல்லாக த்ராட்டில் கொடுக்கும்போது செம்ம வைப்ரேஷன்ஸ் ஆகுது. ஒரு மைனஸ்னால் இது வைப்ரேஷன்ஸ் மட்டும்தான். மற்றபடி இந்த பைக் நல்ல பைக் தான். எல்லாருமே நெகட்டிவ் மட்டுமே தான் சொல்கிறாங்க. அந்தளவுக்குலாம் இல்லை. ஓகே, இந்த பைக் நல்லா வாங்கலாம். எல்லோரும் இப்போ நீங்கள் ஒருத்தவங்க ஆஃப் ரோடிங் பண்ணுறதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வாங்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே கைஸ், டாட்டா.